ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா நம்ம தளபதி அவங்க நடித்த இதுதான் கேம்ஸ்லாம் உருவாக்கப்பட்ட கேம்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம விவேகம் படம் பார்த்துருக்கீங்களா? அதில் உள்ள ஒரு கேம் தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு கேம் பார்த்தீங்கன்னா தலை நெவர் கிவ் அப் அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த கேம் பார்த்தீங்கன்னா ஒரு ஷூட்டிங் கேம் தான். இது வந்து 75 MP வருது. ப்ளே ஸ்டோரில் ஏற்றலாம் அந்த கேமை. இது வந்து ஷூட்டிங் கேமு. தலை ரசிகர் விளாட்லாம், இல்லை சின்ன பிள்ளைங்க அது மாதிரி விளாட்லாம். இந்த கேம் வந்து இந்த கேமோட லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கேன். அது மாதிரி இதில் வந்து எப்போயுமே 100% வருவாங்க. கேம் ஆனால் உங்களுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். ஏன்னா இதில் ஒரு பெரிய மனுஷன் வருவான். அது கூட பார்த்திங்கன்னா மேப்பில் தெரியும் அவ்வளோ பேர் இருக்காங்கன்னு. அவன் பெரியவரை மட்டும் க்ரீன் கலரில் தெரியும். ஆனால் இந்த கேம் ரொம்ப சுவாரஸ்யமான கேம். இந்த கேம் பிடிச்சிருந்தா கீழே லிங்க் இருக்குது, அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி ஜாலியாக இருங்க. இது அஜித் ரசிகர்களுக்கு மட்டும். அடுத்த படம் என்னன்னா செல்வம்ங்கிற கேம் அப்படின்னு படத்தை பார்த்தீங்கன்னா அந்த ஜிவி பிரகாஷ் படம் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஜிவி பிரகாஷ் அந்த கோழியை கூட மறைச்சி வைப்பாங்களே, இதை பொண்ணு குட்டி பொண்ணு அதை பற்றி இது ஒரு டெம்பர்லன்னு அது மாதிரி கடை தான். இது பார்த்திங்கன்னா அந்த கோழி ஓடுற மாதிரி அந்த கோழி தான் நம்ம அந்த பொண்ணு துரத்திட்டு வரும். அது மாதிரி தான் இந்த கேமும் சின்ன பிள்ளைகளுக்கு பிடிக்கும். அது என்னென்னா எம்பி வர மாதிரி இருக்கும். இந்த சைடில் வீட்டுக்குள்ளெல்லாம் பண்ணலாம் அந்த கேமு. இந்த கேம் நியூஸ் பேப்பரில் கூட வந்திருக்கு. இதுக்கு என்ன இதுக்கு ஜிவி பிரகாஷே ஒரு பிளேன்னு அவர் இன்ஸ்டா ஐடியில் கொடுத்துருக்காரு. அடுத்த படம் பார்த்திங்கன்னா நம்ம தனுஷ் தான். தொடரி த அஃபிஷியல் கேம் அந்த படம் தான். தொடரியும் ஒரு மூவி இருக்குது பார்த்துருக்கீங்களா? அந்த மூவி தான் அது. அது பார்த்து இந்த ட்ரெயினிங் கேம் இது 10 பேருக்கு தெரியும். ஆனால் இருந்தாலும் நான் சொல்கிறேன், ட்ரெயினிங் கேமு இதை வந்து ஆள் வருவாங்க, அதை நீங்கள் அடிக்கலாம். ஓடி ஓடி போய் அடிச்சுட்டு இருக்கலாம். நல்லாயிருக்கும் இந்த கேமு. பின்னாடியும் ஆள் வருவாங்க, முன்னாடி ஆள் வருவீங்க, பெல்ட்டிலாம் அடிக்கலாம். நல்லாயிருக்கும் இந்த கேமு. இந்த கேம் ஒர்த்து தான். இந்த கேம் வந்து 25 MBக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னு தெரில, படம் ஓடணும் அதுக்கு தான் நினைக்கிறேன். 25 MB. இந்த கேமை நீங்கள் ஏற்றி விளாட்லாம். ஏன்னா என்ன மாதிரி உள்ள பசங்கள்லாம் இந்த கேம் ஏற்றி விளாடுங்க. அது மாதிரி இந்த கேம் இல்லை, என்னோட சின்ன பசங்களுக்குலாம் இந்த கேம் ஏற்றி விடுங்க. இந்த கேமை இது வந்து நிறைய பேர் இது பண்ணியிருக்காங்க. இதுக்கெல்லாம் இது கொடுத்துருக்காங்க. அடுத்த படம் 24 த ரன் அந்த படம். அதுவும் எப்படின்னா டெம்பரரி மாதிரி தான். நம்ம சூர்யா ஓடுவார், அவங்க தாத்தா வந்து அப்படியே துரத்திக்கிட்டே வருவார் வீல் சேரில். அது மாதிரி படம் தான். இதில் எப்படின்னா டைமை மாற்றி நம்ம தூரமாக போகலாம். அது மாதிரி தான். இதில் நிறைய சுவாரஸ்யம் கூட இருக்குது. நிறைய லெவல் பிடிச்சா இதுவாக மாறலாம். நிறைய இது வந்து கிரியேட்டிவ் மங்கியில் தெரிஞ்ச கேம் இது. அடுத்தது பார்த்திங்கன்னா கோச்சடையான் அந்த ஹவர்ஸு. அதை பார்த்திங்கன்னா ஒரு வில்லு கேம் தான். வில்லு கரெக்டாக சுடணும், அது மாதிரி கேம் தான். நிறைய பேர் வருவாங்க, நிறைய கேரக்டர் வருவாங்க கோச்சடையில். அது மாதிரி ரஜினியே வருவார். ஒரு சீனில் ரஜினிக்குமே சண்டை நடக்கும். அவர் என்னன்னா அவர் கெட்ட ரஜினி அவரே வருவார். ஆனால் செம்மையாக இருக்கும் கேமு. இதுன்னா ஃப்ரீ ஃபயர் பப்ஜியோட செம்ம கிராஃபிக்ஸ். இது செம்ம கேம். இதை விளாண்டிங்கன்னா அப்படி வில்லு உருவதுலாம் அப்படி காட்டுவாங்க, செம்மையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லெஜண்ட் கேம் தெரியுமா? இங்கே வருது பாருங்கள், இந்த லெஜண்ட் அந்த கேம் தான். அந்த கேம் இருக்கும், ஓகேவா? இந்த கேமு. அடுத்த கேமை பார்த்தீங்கன்னா பாகுபலி தெரியுமா? நீங்கள் பார்த்துருப்பீங்க, பாகுபலி சின்ன குழந்தைங்கன்னா பார்த்துருப்பீங்க. பாகுபலி கேமு இது சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பாகுபலி பார்த்தீங்கன்னா இந்த கிளான்ஸ் ஆஃப் கிளான்ஸு அது மாதிரி விளாட்றது தெரியுமா? அது மாதிரி கேம்ஸ் தான் இதுவும். கிளான்ஸ் ஆஃப் கிளான்ஸ் மாதிரி. ஆனால் கிளான்ஸ் ஆஃப் கிளான்ஸு இதுதான் சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு கிளான்ஸ் ஆஃப் கிளான்ஸ் தான் விளாட்றீங்க. பரவாயில்ல, இதுவும் நல்ல கேம் தான். இது ஆனால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் பாருங்கள் அம்சம். கிளான்ஸ் ஆஃப் கிளான்ஸ் மாதிரி தான் இருக்கும் இதுவும். இது வந்து 60 MP போடுறாங்க. இதில் வந்து ஹீரோனே இருப்பா தமன்னா, அவ்வளோ வருவான். நல்லாயிருக்கும். நான் சர்ச் பண்ணி பார்த்தப்ப நிறையா கேம் இருந்துச்சு. ஆனால் இந்த கேம் தான் பாகுபலி கேம்லேயே நல்ல கேமு. இது கிளான்ஸ் ஆஃப் கிளான்ஸ் பேர். நம்மளும் ரைடு போகலாம். நம்ம இல்லாதப்ப நம்மளே வந்து சைச்சிட்டு போவாங்க. கிளான்ஸ் ஆஃப் கிளான்ஸ் மாதிரி தான். அது மாதிரி இதில் காம்பவுண்ட்டு எல்லாம் கட்டலாம். அது மாதிரி இது தமிழில் வச்சுக்கலாம். அது மாதிரி கேரக்டர்ஸ் பார்த்திங்கன்னா நிறைய நம்ம பாகுபலி நடித்த எல்லா கேரக்டர்ஸ் இருக்கும். அடுத்த பார்த்திங்கன்னா நம்ம அஞ்சான் கேம் தான். இது ஒரு கார் கேம்னு சொல்லலாம். காரில் கார் ரேஸ் தான். எப்படின்னா முன்னாடி வந்து தமனாவை கூப்பிட்டு போயிட்டுருப்பாங்க, அதை பிடிக்கணும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பார்த்திங்கன்னா கார் வந்து ரொம்ப கிராஃபிக்ஸாக வச்சுருப்பாங்க. கதை பார்த்திங்கன்னா ஸ்டோரி புக்குன்னு ஒன்று வச்சுருக்கோம். அந்த ஸ்டோரியை பார்க்கணும். இது மாதிரி தூக்கிட்டு போயிடுவான் அவனு பார்க்கணும். அப்புறம் ரொம்ப ஸ்பீடாக ஓட்டிகிட்ருக்கோம். ஆனால் கடைசி வரைக்கும் பார்த்திங்கன்னா தமனாவை காப்பாற்றவே முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ சூர்யா ஃபேஸ் பார்க்கறதுக்காக அந்த முன்னாடி போட்டிருப்பாங்க, அப்படியே அந்த காரில் சூர்யா உட்காந்துருக்க மாதிரி. ஏன்னா பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த கேமை கண்டுபிடிச்சது வந்து பிரபாகர்னு ஒருத்தர். இவர் தான் அந்த கேமை விட்டார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த 3 கேமில் உங்களுக்கு எந்த கேம் பிடிச்சிருக்குன்னு பாருங்கள்.
இந்த 3 கேமில் எந்த பிடிச்சி ஏற்றுங்க சின்ன பிள்ளைங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீ ஃபயரு. இது வந்து நம்ம யங்ஸ்டருக்குலாம் பிடிக்கும், ரொம்ப விளையாடுவாங்க. ஃப்ரீ ஃபயர் பப்ஜின்னு ஏன் ஃப்ரெண்ட்ஸ் அடிச்சிக்கிறீங்க? 2 ஒரு கேம் தான். ஆனால் பப்ஜி தான் ரொம்ப நல்ல கேமு. நான் விளையாண்ட வரைக்கும் நான் ஃப்ரீ ஃபயரில் இருந்தேன், ஆனால் இப்போ பப்ஜிக்கு மாறிட்டேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் வந்து கிராஃபிக்ஸாக இருக்குது, அவ்வளோதான். அடுத்து தான் நம்ம பப்ஜி பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல கேமு. அது நீங்கள் ஏற்றி விளாட்லாம் தைரியமாக. பப்ஜி விளாண்டா ஃபோன் வெடிச்சிரும் அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் விளாட்லாம். நல்ல கேம் இருக்குது. பப்ஜி விளாட்றவங்க சொல்லுங்கள், நான் ஃப்ரீ ஃபயரும் விளாட்றேன். ஃப்ரீ ஃபயரில் என் ஐடி வந்து ஏஜே மாஸ்டர். அடுத்த வீடியோ இது எந்த வீடியோ இல்லாமல் தான் இந்த வீடியோ விட்றேன். சரி, இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இதான் என்னோடய ஐடி புக்கு. இதை பாருங்கள். பப்ஜி விளாடுங்க, நல்லா இருப்பீங்க. நல்லா பப்ஜி நிறைய பிளேயர் ஃப்ரீ ஃபயருக்கு மாறிட்டாங்க. பப்ஜி பிளான்னால பப்ஜி இன்னும் பிளாண்ட் ஆகலை. இப்போ ஷேரிட்டில் நீங்கள் ஏற்றிக்கலாம். ஓகே, விளாடுங்க. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் மிஸ்டர் அபினேஷ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய். ப்ளீஸ் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்திடுங்க, ஷேர் பண்ணிடுங்க.